ஐஏபி டாப் லோடு வாஷிங் மிஷின் சுத்தமாக ஆனே ஆகலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டில் வந்திருக்கு. இப்போ நம்ம அதை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்த போர்டு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு, இப்போ ஆன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சுக்கு வர சப்ளை, சிக்னல் எல்லாமே, ட்ராக் எல்லாமே ப்ராப்ளம் இருந்தது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? பக்காவாக எல்லாமே ஒர்க் ஆகுது.